பிரைஸ்லார்ட். உங்கள் அனைவரையும் இந்த காலை வேளையிலே அன்புடன் அப்பா அந்த நிகழ்ச்சிக்கு ஆண்டவராய் இயேசு நாமத்திலே வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த காலை வேளையிலே அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளில் நீங்கள் எல்லாவற்றிலையும் ஜெயிப்பீங்க. பாருங்கள், சிலருக்கு தேவனை அறிந்த பிள்ளைகள் இருந்தால் கூட பிசாசுனா பயம், பில்லி சூனியம் கட்டு, ஐயோ அவங்க எனக்கு எதிராக பண்ணிட்டாங்களோ, இவங்க எனக்கு எதிராக பண்ணிட்டாங்களோ, அதனால தான் எனக்கு இந்த மாதிரி வாழ்க்கையில் சில விஷயங்கள் நடக்குதோ, இப்படிலாம் தேவையில்லாமல் குழப்பிக்கொள்கிறாங்க. அதற்காக அந்த மாதிரி எதிரான விஷயங்கள், அந்த பிசாசின் தந்திரங்கள், மாய மந்திரங்கள், அதனுடைய வல்லமை இல்லைன்னு சொல்லலை, இருக்கு. ஆனால் நமக்கு அது பலிக்காது. தேவன் சொல்றார், உனக்கு எதிராக எழும்பும் எந்த ஆயுதமும் வாக்காதே போகும். தேவனுக்குள்ள நீங்க இந்த அறிவோட நீங்க இருந்தீங்கன்னா எல்லாவற்றையும் மேற்கொள்ளலாம். பாருங்க, தேவனுக்குள்ள நம்ம எவ்வளவு மேன்மையானவர்களா இருக்கிறோங்கிற அறிவு வேணும். நான் ஏதோ சும்மா சாதாரணமா ஒரு இடத்துல இருக்கிறேன், அவர் எங்கேயோ இருக்கிறாரு இல்லை, அவர் அவ்வளோ பெரிய தேவன், அவ்வளோ சர்வ வல்லமையுள்ள தேவன் நமக்குள்ள இருக்கிறாரு. எல்லாவற்றிற்கும் மேலாக உயிரோடு அவர் இந்த உலகத்திலே வந்து மரித்து உயிரோடு எழுந்து எல்லா காரியங்களையும் செய்ததுக்கு காரணம் என்ன? ஒவ்வொரு மனிதர்களாகிய நமக்கும் அந்த உன்னதத்தில் இருக்கிற எல்லா ஆசீர்வாதங்களையும் கொடுப்பதற்கு, அவரை போல நம்ம மாற்றுவதற்கு. எல்லாத்துக்கு மேலே ஒரு வசனத்தை உங்களுக்கு இன்னைக்கு வாசிக்க விரும்புகிறேன். இதுலேருந்து யார் இந்த மாதிரி விஷயங்களுக்கு பயப்படக்கூடாது, அது உங்களுக்கு எதிராக பலிக்காது. அப்படி ஒருவேளை வந்தாலும் அதை வழியா ஓடச் செய்கிற வல்லமை, அதை ஒன்றுமில்லாமல் ஆக்கிற வல்லமை, தேவனோட வல்லமை உங்களுக்குள்ளே இருக்கிறது. ஆமென். பாருங்க, எபேசியர் 1:21 தேவன் உயிர்த்தெழுதல்ல இயேசுவை உயிரோட என்ன பண்றாரு? எழுப்பி எல்லா நாமத்திற்கும் மேல அவர் உயர்த்துறாரு. 20 படிக்கிறேன். எல்லா துரைத்தனத்துக்கும் அதிகாரத்துக்கும் வல்லமைக்கும், எல்லா வல்லமை, இந்த எல்லாங்கிறத நல்லா நோட் பண்ணணும் நீங்க. ஆல் பவர்ஸ், அத்தாரிட்டிஸ், எல்லாம் அப்படின்னா நீங்க பயப்படுற எந்த விஷயமா இருந்தாலும் அதுக்கு எல்லாத்துக்கும் மேல இப்ப இயேசு உயர்த்தப்பட்டிருக்கிறார் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அதுக்கு மேல கர்த்தத்துவத்துக்கும் இம்மையில் மாத்திரமல்ல மறுமையிலும் பேர் பெற்றிருக்கும் எல்லா நாமத்துக்கும் மேலாய் அவர் உயர்ந்திருக்கத்தக்கதாக எவர்? மனிதனாய் வந்த நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தேவகுமாரன். அவர் அவ்வளவு தூரம் உயர்த்தப்பட்டது காரணம் என்ன? நமக்கு அந்த உயர்வு வருவது. அதுக்கடுத்து பாருங்க, அவரை உன்னதங்களில் நம்முடைய வலது பார்சத்தில் உட்காரும்படி செய்து எல்லாவற்றையும் அவருடைய பாதங்களுக்கு கீழ்ப்படுத்திட்டாரு. அவருடைய சரீரமா நாம இருக்கிறோம். அப்ப அவருடைய பாதத்துக்கு கீழ்ப்படுத்திட்டாருன்னா எல்லா மோசமான விஷயங்களையும் சொன்ன முதல்ல வாசிச்ச அந்த எல்லா அதிகாரம், துரைத்தனம், கர்த்தத்துவம், வல்லமை எல்லாத்தையும் நம்ம பாதத்துக்கு கீழ்ப்படுத்திட்டாருங்க. அப்ப உங்களுக்கு எதிராக வருகிற எல்லாமே இப்ப ஜஸ்ட் அண்டர் யுவர் ஃபீட், உங்களுடைய பாதத்துக்கு கீழே தான் இருக்குன்னா எல்லாம் உங்களுக்கு கீழே இருக்கு. நீங்க அதை மேற்கொண்டு ஆளுகிற இடத்துல வைக்கப்பட்டிருக்கிறது என்று அர்த்தம். நீங்க அதை ஆண்டுகளுங்கள் என்று சொல்லி தேவன் உங்களை அவ்வளவா ஆசீர்வதித்திருக்கிறாரு. ஆகவே இந்த அறிவோடு நீங்க இருக்கும்போது எதுவும் உங்களை ஒன்று செய்யாது. அதே எபேசியர் 2 பாருங்க 7 கிறிஸ்து இயேசுக்குள் நம்மை அவரோட கூட எழுப்பி உன்னதங்களில் அவரோட கூட உட்காரவும் செய்தார். இந்த ஞானம் நமக்கு வேணும் பாருங்க. இப்ப அவரோட கூட நம்மளும் உட்கார்ந்து அவருடைய நாமத்தை கொண்டு நம்ம ஆளுகிற இடத்துல இருக்கிறோம். இப்போ இயேசு இந்த உலகத்தில் வாழும்போது பிசாசுகள் எப்படி துரத்தினாரோ, எவ்வளவு நாசமோசங்கள் வந்தாலும் அது எப்படி ஒரே வார்த்தையில் ஒன்றுமில்லாமல் ஆக்கினாரோ, மரணத்தை கூட எவ்வளோ அழகாக ஜெயித்து மரித்தவைகளை கூட எப்படி உயிரோட எழுப்பினாரோ, அந்த இயேசு கிறிஸ்து உங்களுக்குள்ள எனக்குள்ள இருக்கிறாரு. எந்த தேவையில்லாத மாய மந்திரம், கட்டுகள், பில், சூனியம், பிசாசினுடைய விஷயங்கள் எதுக்கும் பயப்பட வேண்டாம். நீங்கள் அவருடைய நாமத்திலே கீழ்ப்படுத்தி ஆண்டு கொள்ளுங்கள். ஆமென். செபிக்கணும். சோத்திரம் தகப்பனே, என்னோடு இணைந்து அப்பா இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டே இருக்கிற ஒருவரையும் ஆசீர்வதிக்கிறோம். ஒருவேளை இந்த மாதிரி விஷயங்களால் அவங்க இருதயம் பயத்தில் இருக்கா, இப்பொழுது இந்த பயம் வெளியேறட்டும். ஒருவேளை சில நேரங்கள் இந்த அறிவு இல்லாததுனால அந்த பயம், அந்த பாதிப்புகள் அவர்களை மேற்கொண்டு இருக்கலாம். இப்பொழுது அது எல்லாவற்றிலும் விடுதலை நீர் கொடுக்குறீங்க. நன்றி. ரத்தத்தை தெளிக்கிறோம் தகப்பனே. இந்த அறிவில் நிரப்பப்பட்டு வரப்போற நாட்கள்ல அப்பா உங்களுடைய நாமத்தை கொண்டு எல்லாவற்றிலும் ஜெயத்தை எடுத்து ஆண்டு கொள்ளட்டும். இயேசு நாமத்திலே ஆமென். ஆசீர்வதிக்கப்பட்ட